Hello friends, Boneless into ரொம்ப கவலைப்படுறீங்களா? முடியெல்லாம் கொட்டி போச்சுட்டு say goodbye to Boneless in just 3 hours. பரிவர்த்தன் போங்க, ஸ்டைலாக வாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு 15% டிஸ்கவுண்ட். என்ஜாய் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? ஸோ உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கட் பண்ணிட்டு வருது. Hello friends. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்விக்கியில் எப்படி நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஸ்விக்கி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு அந்த என்னென்ன ஹோட்டல் அவங்கக்கிட்ட இருக்குதுன்னு லிஸ்ட் டவுன் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ அதில் நம்மளுக்கு தேவையான ஹோட்டல் டெலிவரி பண்ணி இப்போ டேஸ்டி கிச்சன் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு இருக்குன்றதை காமிக்கிறாங்க. ஸோ அதில் நம்மளுக்கு என்னென்ன ஃபுட்டு வேணும், அது கீழே வந்து ரேட்டு ரெண்டுமே இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்ன வேணும்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரோல் டவுன் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்தோன்னா ஆடுன்னு பண்ண பாருங்கள், ஆட் பண்ணுறோம். ஆடுன்னு கார்ட்டில் ஆட் ஆகிடும். பாருங்கள் வியூ கார்ட் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அங்கே வந்து ஆட் ஆகிடும். ஸோ அப்புறம் ஒன்று ஆட் பண்ணோன்னா திருப்பி வேறு ஏதாவது வேணுமா நம்மளுக்கு நம்ம ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக மெனு பார்த்து நம்ம எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஆட் டு கார்ட்டில் ஆட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு என்னென்ன வேணும்ன்ட்டு ஸ்க்ரால் பண்ணி பார்த்துன்னே இருக்கோம். ஸோ நம்ம இது பொறுமையாக கூட பார்க்கலாம். நம்ம அர்ஜென்ட் கிடையாது. ஸோ அதில் வந்து நம்ம அர்ஜென்ட்டில் நம்மளுக்கு தேவையில்லாதது கூட ஆர்டர் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஸோ பொறுமையாக நம்மளுக்கு எது தேவையோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். தேவையில்லாதது கூட நம்ம சப்போஸ் செலக்ட் பண்ணி வச்சுருந்துட்டு அப்புறமா டீசெலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அதாவது ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை மைனஸ் பண்ணோன்னா மைனஸ் ஆகிடும், அது ஆட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பொறுமையாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 4 ஐட்டம் செலக்ட் பண்ணியிருக்கோம். சிக்கன் பிரியாணி, ப்ரான் பிரியாணி, கிராப் லாலிபாப், போன்லெஸ் சிக்கன் 65. இப்போ அது மைனஸ் ப்ளஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ப்ளஸ் பண்ணிங்கன்னா இப்போ 1 இருக்குல்லையா, 2 நம்பர் ஆகும். மைனஸ் பண்ணிங்கன்னா 0 ஆகிடும். ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம ஓகே பண்ணியாச்சு. பாருங்கள் டோட்டல் வந்துடுச்சு. உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு நம்ம போகணும். ஸோ இப்போ பேமெண்ட்டில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கிரெடிட் கார்டில் பே பண்ணலாம், டெபிட் கார்டில் பே பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணலாம். ஸோ நம்ம அமேசான் பே எல்லாமே இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரெடிட் கார்டில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது கிரெடிட் கார்டு ஆட் பண்ணி அது கார்டு நம்பர், இதில் கார்டு நம்பர், நேமு, அந்த வேலிட் த்ரூ என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது பாருங்கள் ஆட் பண்ணுறேன் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், பேமெண்ட் முடிச்சாச்சு. இப்போ பேமெண்ட் முடித்தோடனே உங்களுக்கு ஆர்டர் போய்டும். பாருங்கள் ஆர்டர் ரிசீவ்டுன்னு வருது பாருங்கள். ஸோ இப்போ என்ன ஆகும்னா ஆர்டர் வந்து இப்போது ஹோட்டலுக்கு போய்டும். ஸோ அவங்க அந்த ஆர்டர் ரிசீவ் எடுத்து அக்செப்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஆர்டர் அக்செப்டப்னு மாறுவாங்க. ஸோ இதில் என்ன ஃபெசிலிட்டினா நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு அதை ட்ராக்கும் பண்ணலாம் நம்ம. ஸோ அதுதான் இந்த ஃபெசிலிட்டி. இப்போ நம்மளுக்கு இன்னும் நம்மளால் கஷ்டம் போக முடியல, ஏதோ ஒரு எமர்ஜென்சி நம்மளால் போக முடியலன்னா நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து இந்த இதை பாருங்கள், எனக்கு டெபிட் ஆகிடுச்சு பாருங்கள், அந்த அமௌண்ட்டும் வந்திருக்கு மெசேஜ். ஸோ இது மாதிரி தான் நம்ம ஆர்டர் பண்ணோம். இதுதான் நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட். இதெல்லாம் அதாவது போன்லெஸ் சிக்கன், ஒரு கிராப் லாலிபாப், இது வந்து ஒரு ப்ரான் பிரியாணி,
இது வந்து ஒரு சிக்கன் பிரியாணி. உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு அது நம்ம ஆர்டர் கொடுத்த உடனே ஆர்டர் அக்செப்டட்னு வரும். அதுக்கப்புறம் ஆர்டர் பிக்கப் பண்ண போவார் அவர் ஸ்விக்கி டெலிவரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஜிவி பாலாஜி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஆல்மோஸ்ட் லாக்டவுன்லாம் முடிஞ்சுட்டு நம்ம எல்லாம் வெளியே போகிறோம் வரோம். பட் இருந்தாலும் வந்து இந்த ஃபுட்டுக்கு வந்து நம்ம ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட முடியல. ஸோ அதால் வந்து நம்ம இன்னும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ டெலிவரி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருப்பீங்க, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்டி கிச்சன் ஒன்று இங்கே பெரியார் நகரில் இருக்குது. ஸோ அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது பாருங்கள், நல்லா பெரிய ப்ரான் ஃபஸ்ட் எடுத்துன்னு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இது வந்து சிக்கன் பிரியாணி. இது சிக்கன் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் பிரியாணி இது வந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி பீஸ் ஒன்று தான் இருக்குது, பரவாயில்ல. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இது கிராப் லாலிபாப். வாவ், கிராப் லாலிபாப் இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். பாருங்கள், கிராப்போட இது இருக்குது பாருங்கள். இங்கே இது கிராப் லாலிபாப். அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் 65 நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. நல்லா பாருங்கள், சிக்கன் 65 நல்லா பெருசாக இருக்குது. இது ஒரு மைனஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் மைனஸ். அதுக்கப்புறம் ஒரு இது வந்து ரைத்தா, ஆனியன் ரைத்தா. ஓகே, 1 2 பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன் இல்லையா, 2 ஆனியன் ரைத்தா. அப்புறம் 2 பிரிஞ்சால், இதுனா குருமா சொல்லுவாங்க இல்லையா, பிரிஞ்சால், அது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. ஸோ அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பிளேட் எடுத்தாச்சு. பிளேட் நல்லா கழுவியாச்சு. ப்ரான் பிரியாணி அப்படி எடுத்து இப்படி போட்டு, ஓ முட்டை கூட இருக்கா, முட்டை இருக்குது இங்கே பாருங்கள். முட்டை எங்கேயோ முட்டை மாட்டிச்சு எனக்கு. அது முட்டை பார்த்தீங்களா, முட்டை கூட இருக்குது. ரெண்டு தாங்க ப்ரான் இருக்குது. ஐயோ, அந்த 2 மேலே வச்சுட்டாங்க. இது ஒரு 4 ப்ரான் இருக்குது. ப்ரான் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஸோ 4 பீஸ் ப்ரான் தான் இருக்குது. இது பாருங்கள், இங்கே ஒரு 2 பீஸ் இருக்குது. இங்கே ஒரு 2 பீஸ், 4 பீஸ் தான் இருக்குது ப்ரானு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரியாணி ஃபுல்லாக தோண்டி எடுத்தாச்சு. மொத்தம் வந்து ப்ரான் பிரியாணியில் 1 2 3 4 5 6 ப்ரான் தான் இருக்குது. ஸோ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணலாம். கொஞ்சோண்டு இந்த பிரிஞ்சால் ரைத்தா இது போட்டுக்கலாம், குருமா பிரிஞ்சால் பச்சடி அதை சொல்லுவாங்க இது. ஓகே, ஸோ மிக்ஸ் பண்ணி முட்டை ஒன்று வச்சு, முட்டை கொஞ்சம் ஒரு ப்ரான் வச்சு அப்படி எடுத்து சீஸ். நார்மல் ஹோம்மேட் பிரியாணி மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் ஒரு ஹோட்டல் டேஸ்ட் இல்லை. நார்மல் ஹோம்மேட் பிரியாணி அவ்வளோதான். ஓகே, சொல்லலாம் பிரியாணி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் பிரியாணி. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பீஸ் இருக்குது பாருங்கள்.
ஐ திங்க் இதுக்கும் முட்டை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது பாருங்கள், இது முட்டை இருக்குது, ஒரு முட்டை. அப்போ பிரியாணியில் முட்டை போடுறாங்க. ஸோ ப்ரான்லேயும் இருக்குது, சிக்கன்லேயும் இருக்குது. ஸோ சிக்கன் கொஞ்சம் எடுத்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் அந்த பிரிஞ்சாலில் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சால் எடுத்தாச்சு, சிக்கன் எடுத்தாச்சு, முட்டை எடுத்தாச்சு, சிக்கன் பீஸ் எடுத்தாச்சு. சிக்கன் வந்து நல்லா போன்லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே சாப்பிட்லாம். அப்போது cheers ஃபார் சிக்கன் பிரியாணி. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் ஆனால் சூடு கம்மியாகிடுச்சு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மசாலாலாம் நல்லாயிருக்கு. இந்த சிக்கன் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கு. கொஞ்சம் நல்லா அந்த மசாலாலாம் ஊறி இருக்குது, ரொம்பவே நல்லா வந்துருக்கு. சிக்கன் பிரியாணி நல்லாயிருக்கு. ப்ரான் பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மசாலாலாம் கம்மி. இந்த வீட்டு டேஸ்ட், ஹோம்லி டேஸ்ட் அதில் இருக்குது. குட், சிக்கன் இஸ் குட். ஆனால் கொஞ்சம் இந்த சூடு தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. குட். ஸோ பிரியாணி முடிச்சாச்சு நம்ம. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாலிபாப். திஸ் இஸ் கிராப் லாலிபாப். இங்கே பார்த்தீங்களா கிராப் இது. ஸோ அந்த கிராப் இப்படி எடுத்து இப்படி டிப் பண்ணி நல்லா அந்த கிராப் ஃப்ரெஷ்ஷு நல்லா தெரியுது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. மசாலா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இந்த சால்ட் மசாலா நல்லா ஈக்குவல் ப்ரொபோர்ஷனாக இருக்குது. குட் டேஸ்ட், நல்லாயிருக்கு. கிராப் லாலிபாப் இஸ் குட். இந்த மைனஸும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. தட் இஸ் ஆல்சோ குட். நல்லா கிராப் டேஸ்ட் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் 65. நல்லா பெரிய பெருசாக இருக்குது. இது வந்து போன்லெஸ் சிக்கன் 65 இது. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். நல்லா இந்த மைனஸில் டிப் பண்ணி. சிக்கன் 65 எப்பவுமே நல்லா தான் இருக்கும். மசாலா காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா டெண்டராக குக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா பீஸ் பீஸாக இருக்குது பாருங்கள். மெயினாக இது போன்லெஸ் 65 ரியலி குட். சூப்பர். ஸோ இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்மளுக்கு இந்த டோர் டெலிவரி பண்ணுற எல்லாருக்கும் ஒரு சல்யூட் அண்ட் தேங்க்ஸ். ஸோ இதோட இந்த டேஸ்டி கிச்சன் பிரியாணி கிராப் லாலிபாப் சிக்கன் 65 ரிவ்யூ முடியுது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching, and this is signing off. You is GV Balaji. Bye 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 bye.